ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்ம வந்து மஞ்சூர் வழியாக ஊட்டிக்கு போகிறோம். இது வந்து இந்த ரோடு பார்த்திங்கன்னா ரங்கநாதர் கோவில் காரமடை, அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு இருக்குது. அந்த ரோடில் அப்படியே போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வழியில் வந்து பெரியநாயக்கன் பாளையம் மலை அப்படின்னு ஒன்று இருக்குது சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு லேண்ட்மார்க் உங்களுக்கு நீங்கள் உள்ள நுழைஞ்சோடனே. ஸோ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா அப்படியே வெள்ளியங்காடு, அப்புறம் கெத்தை, மஞ்சூர், முள்ளின்னு ஒரு இடம் இருக்குது. அதெல்லாம் கிராஸ் பண்ணிவிட்டு ஊட்டிக்கு போய் கனெக்ட் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் வந்து குருந்தமலை. ஓகேங்களா, இது ஒரு லேண்ட்மார்க். ஸோ நேராக போனால் வெள்ளியங்காடுன்னு போட்டிருக்கு போர்டில். ஸோ போயிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே இருக்கிற இடம் தான் வெள்ளியங்காடு. ஓகே, ரோடெலாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. மற்ற ரோடை கம்பேர் பண்ணும்போது இங்கே டிராஃபிக் ஃப்ரீயாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்க, அங்கே அரசு மேனிலை பள்ளி வெள்ளியங்காடு. ஓகேங்களா, ஐ திங்க் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து காட் ரோடில் போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் வெள்ளியங்காடு. ஸோ இங்கே ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்டாப்பிங் போட்டிருக்கோம் டீக்காக. ஓகே, ஸோ இதிலே மேலே போனீங்கன்னா அப்படியே வந்து முள்ளி, கெத்தை அப்படிலாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக இந்த ரூட் நிறைய பேருக்கு தெரியாது. ஓகே, நாங்கள் முன்னாடி வந்திருக்கோம், பட் இப்போ சரி இன்னொரு வாட்டி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இன்னொரு பர்பஸ்க்காக வரும்போது சரி ஊட்டிக்கு வரும் அப்படியே. ஓகேங்களா, ஸோ ஒரு ட்ராவல்ஸ் தான் புக் பண்ணியிருந்தோம். இந்த வண்டியில் தான் வரும். ஓகேங்களா, இங்கே வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கோம். என்எம் பேக்ஸ் அண்ட் கேக்ஸ் ஸோ எல்லாமே வச்சுருக்காங்க இங்கே. இன்ஃபேக்ட் இப்போ ஐ திங்க் ஆல்மோஸ்ட் காட் ரோடை டச் பண்ண போகிறோம். இங்கெல்லாம் மலைகள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும். நாங்கள் லாஸ்ட் டைம் வரும்போது பயங்கரமாக இருந்தது ரோடே கிடையாது. ஆக்சுவலாக ஃபுல்லாக மலை மாதிரி தான் இருந்தது ரோடு. ஸோ இப்போ சூப்பராக ரோடு போட்டிருக்காங்க. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சைடு மலைலாம் வந்து பச்சை பசேல்னு இருக்கு. வெறும் கல்லு தான் இருக்கும், அப்படியே கல்லா. ஸோ சூப்பராக போட்டிருக்காங்க ரோடு. ஸோ அந்த ரோடு அப்படியே போனீங்கன்னா மேலே வந்து ஃபர்ஸ்ட் ஐ திங்க் பில்லூர் டேம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முள்ளின்னு ஒரு இடம் வரும். அப்புறம் கெத்தை அவங்க டேம் இருக்குது, நான் காமிக்கிறேன் மேலே போயிட்டு. பட் ஏன்னா அது சூப்பராக இருக்கும். நம்ம மட்டும்தான் தனியாக போகிற மாதிரியே இருக்கும். நம்ம இந்த குன்னூர் ரோடு மாதிரி இருக்காது. இங்கே எல்லாமே வந்து செப்பரேட்டாக நம்ம போகிற மாதிரி இருக்கும். பட் இது வந்து ப்ரொடெக்டட் ஏரியா ஃபாரஸ்ட்டில். ஓகேங்களா, கவர்மெண்ட் பஸ் போகுது ஃப்ரெண்ட்ஸ், கோயம்புத்தூர் டு மஞ்சூர். அதில் பிடிச்சிட்டிங்கன்னா இந்த ரோட்டில் போகலாம். ஓகேங்களா, சூப்பராக இருக்குது பாருங்கள் ரோடு. ஓகே, கொஞ்சம் நல்லா மேலே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க கீழே. ஸோ இதான் வெள்ளியங்காடு முள்ளி கெத்தை ரோடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே தான் இப்போ குண்டூர் அப்படின்னு ஒரு ஏரியா கிராஸ் பண்ணுறோம். இந்த லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ஆதிவாசிகள் அவங்களோட
வீடு கவர்மெண்ட் கட்டி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓ நிறைய வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டைம் வந்து குறைச்சலா இருந்தது, இப்போ நிறைய கட்டி கொடுத்துருக்காங்க. நிறைய வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ காட் ரோட் பாருங்க எப்படி இருக்கு, சூப்பரா. ஓகே, ரோடு வந்து கீழே இறங்கி மேலே ஏறி அப்படிதான் போகுது காட் ரோடு. ஸோ இது வந்து ஒரு ப்ரொடெக்டட் ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி வச்சிருக்காங்க. அந்த சைட் ஃபாரஸ்ட் பாருங்க, சூப்பரா இருக்கும் ஆக்சுவலா. ஃப்ரெண்ட்ஸ், இங்க அத்திக்கடவு நீங்க கேள்விப்பட்டிருங்க, அத்திக்கடவு அவினாசி திட்டம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இதுதான் அந்த அத்திக்கடவு ஏரியா. ஓ இதான் அந்த பிரிட்ஜ். ஐ திங்க் இங்க தான் பில்லூர் டேம் வரும்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு இந்த பிரிட்ஜின். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே அந்த அத்திக்கடவு கிட்ட ஒரு பிரிட்ஜ் இருக்கு பாருங்க, சூப்பரா. ஸோ த என்டையர் ஏரியா அப்படியே ஒரு நேச்சரோட இதில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா. இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியும் இருக்கு. இன்ஃபேக்ட் போ போ எவ்வளோ ஹைட்டு பாருங்க. போ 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 போ. ஸோ அந்த பக்கமாக காமிக்கிறேன். ஸோ தண்ணி வருது பாருங்க. போ எவ்வளோ ஹைட்டு, சான்ஸே இல்லை. ஓகே, இயற்கைக்கு நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரிட்ஜ் பேர் பார்த்தீங்கன்னா ரானிங் பிரிட்ஜ். ஓகேவா? ஸோ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரானிங் பிரிட்ஜ் அதை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த ரூட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது, ஒரு சின்ன ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா யானை நிற்கும். ஸோ அதனால தான் வந்து 8க்கு மேலே தான் அலோவ் பண்ணுவாங்க இந்த ரூட்ல. ஸோ இந்த ரூட்லேயே தான் வந்து பில்லூர் டேமும் இருக்கு. ஓகே, இங்க ஒரு ஊர்கிட்ட வரோம் ஃப்ரெண்ட்ஸ், மானார். ஓகே, இது ஒரு சின்ன வில்லேஜ். நிறைய வாழை தோட்டம் இருக்கு இந்த சைடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்ம இப்போ வந்து முள்ளின்ற ஏரியாவில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ ஐ திங்க் நெக்ஸ்ட் வந்து கெத்தை தான் வரும். பாருங்க ஃபாரஸ்ட் ரோடு எப்படி போகுதுன்னா.
இது அந்த மலையில் ஒரு ஃபாரஸ்ட்லாம் பாருங்க. கெத்தை 7 கிலோமீட்டர் ஃப்ரெண்ட்ஸ். ஓனிகண்டி. ஓகே, இங்க ஒரு பிரிட்ஜ் இருக்கு. ஸோ நம்ம இங்கே பார்க்க போகிறது வந்து கெத்தையோட அந்த மேலேருந்து தண்ணி கொண்டு வர பைப். ஓகேங்களா, அங்கே விஞ்ச் கூட தெரியும். நம்ம அங்கே டேம் பக்கத்தில் போய் பார்க்கலாம். பென்ஸ்டாக் பேர், பென்ஸ்டாக். சைடில் விஞ்சி நிற்குது பாருங்க, அந்த சைடு மேலே இருக்கு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. அங்கே எங்கன்னா ஓடுற மாதிரி பாருங்க. 5 பைப் பாருங்க. கனடா பவர் ஹவுஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்ம இங்கே பார்க்கறதா வந்து கெத்தை பவர் ஹவுஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா, ஸோ பவர் ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்க, கனடா பவர் ஹவுஸ் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ எவ்வளோ சூப்பராக நேச்சுரலாக இருக்குது பாருங்கள் இடமே. இல்லை, கெத்தை, த பிளேஸ் இஸ் கால் கெத்தை. ஓகேங்களா, ஏரியா பாருங்கள் எப்படி இருக்குது. மலை அப்படியே வின்ச்சோட அந்த பென்ஸ்டாக் டாப்லேருந்து காமிக்கிறேன். இந்த ஏரியாவே ஹைலி ப்ரொடெக்டட் ஏரியாவை மாதிரி தெரியுது. பட் ஆனால் சூப்பராக இருக்குது. ஓகேவா, அங்கே பவர் கிரிட்லாம் இருக்குது. நாங்கள் லாஸ்ட் டைம் வரும்போது அங்கே யானைலாம் கத்திச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ மஞ்சூர் வந்துட்டோம் இப்போ நம்ம ஆக்சுவலாக. ஓகே, வர வழியில் பார்த்தீங்களா அண்ணாமலை அப்படின்னு ஒரு முருகர் டெம்பிள் இருந்தது. ஓகே, ஸோ இப்போ வந்து ஷார்ட்லி இன்ட்டு குந்தா அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கேயும் ஒரு பவர் ஸ்டேஷன் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அங்கே போகிறோம். அது வழியாக ஊட்டிக்கு போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே பார்க்கறது தான் ராமையா பிரிட்ஜ். ஓகேங்களா, இல்லை இங்கே ஒரு டேம் இருக்குமே இந்த இடத்துல, குந்தா டேம். தண்ணியே இல்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சூரை கிராஸ் பண்ணிட்டு நம்ம ஊட்டியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம்.